காய்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன், நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு இந்த வீடியோ என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு என்ன சொல்கிறது, நம்ப முடியாத ஒரு இதுவாக இருக்கும். அதான் என்னோடய வீடியோ. வாங்க என்னோடய வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம வீடியோவில் நம்ப முடியாதது என்னன்னாக்கா துபாயில் வந்து இன்றைக்கி மழை பெய்யுது. பாருங்கள் எப்படி இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா துபாயில் வந்து மழை பெய்யுதுன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். துபாயில் வந்து மோஸ்ட்லி வந்து மழை வந்து ஆர்டிஃபிஷியலாக தான் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து காலையில் ஒரு 4:30 மணிலேருந்து மழைனா நம்ம ஊரில் பெய்கிற மாதிரிலாம் ஜோன்லாம் பெய்யாது. இது பாருங்கள், அப்படியே சாரல் மழை மாதிரி லைட்டாக. உங்களுக்கு வீடியோவில் தெரிதான்னு தெரில, இதுதான் பாருங்கள். மேலே பாருங்கள் எப்படி மேகமூட்டமாக இருக்குது பாருங்கள். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1:15. இப்போது இங்கே எப்படி இருக்குது பாருங்கள், இருட்டின்னு இருக்குது பாருங்கள். பயங்கரமாக இங்கே வர மழை பெஞ்சதுக்கான அந்த இதெல்லாம் பாருங்கள், தூரின்னு இருக்குது. இப்போது ஆக்சுவலாக உங்களுக்கு வீடியோவில் தெரிதான்னு தெரில, தூரின்னு இருக்குது. நீங்களே வந்துட்டு இங்கே பார்க்கலாம், கிளைமேட் வந்துட்டு ரொம்ப சேஞ்ச் ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இங்கே மழை பெய்யும் நான் பார்க்குறேன். மழைனா நம்ம சென்னையில் வந்துட்டு இப்போ நிறைய மழை பெய்யும் நான் நினைக்கிறேன், நியூஸ்லாம் பார்த்தேன். ஆனால் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மழை பெய்யலாம். ஆனால் இதான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் நான் வந்து பார்க்குறது. இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலே ஒரே மேகமூட்டமாக இருக்குது. அங்கே பாருங்களேன் எவ்வளோ மேகமூட்டமாக இருக்குன்னு. ஸோ நீங்கள் கீழே பார்க்கலாம், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் வந்துட்டு சொன்னோம்ல, அது வந்துட்டு இன்னும் போயின்னு நீங்கள் பார்க்கலாம். வீடு தான் போட்டாங்க பாருங்க. ஆமாம், அந்த செக்யூரிட்டி அவங்களாம் இதுதான் வீடு. அதுக்கப்புறம் ஒர்க்கர்ஸ்க்கும் வந்துட்டு இப்போதைக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க இது. அங்கே பாருங்கள் எல்லாம் ஒர்க் பண்ணிருக்காங்க. இன்னும் 2-3 வண்டி வந்துட்டு இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து ட்ரில் அடிக்கிறது, அந்த போர் வாட்ரு. அதுக்கப்புறம் இன்னொரு வண்டியும் வந்து அதான் பரபரப்பாக போயின்னு இருந்தது. நிறைய பெரிய பெரிய வண்டிலாம் வந்தது. இங்கே இந்த லேண்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக இன்னொரு பில்டிங் வந்துட்டு இங்கே கட்டுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இங்கே நீங்கள் பார்க்கலாம், இங்கே வந்துட்டு ஸ்கூல் பஸ்ஸஸ்லாம் வந்துட்டு இங்கே தான் வந்துட்டு பார்க் பண்ணுவாங்க. இங்கே நீங்கள் பார்க்கலாம், அங்கே ஒரு எல்லோ கலர் பஸ்ஸு, அதெல்லாம் வந்துட்டு ஸ்கூல் பஸ் தான். ஸோ இந்த ட்ரக்கும் பாருங்கள், இப்போ இது வந்துட்டு இதுக்கு தான் வந்துட்டு யூஸ் பண்ணாங்க. நான் நேற்று கூட நான் இந்த ட்ரக் ஹோட்டல் தெரிஞ்சா காட்டுங்க சார். நீங்கள் அங்கே வந்துட்டு பார்க்கலாம், பூட்டலர் அப்படின்னு இங்கே ஒரு ஹோட்டலு, 7 ஸ்டார் ஹோட்டல். உங்களுக்கே வந்துட்டு தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துபாயில் வந்து நல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் நிறைய போயிட்டு இருக்கு. எல்லாத்துலேயுமே இப்போ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் ஏகப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன், எல்லாமே மல்டி ஸ்டோரேஜ், எல்லாம் 20, 30, 40 அடுக்கு மாடி மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங். அது இல்லாமல் நீங்கள் அங்கேயே கூட பார்க்கலாம், கிரேன்லாம் நின்றுது. அங்கே ஒரு பில்டிங் கட்டுறாங்க. இல்லை நிறைய வந்துட்டு பாருங்க, ஃபுல்லாக அங்கெல்லாம் பில்டிங் கட்டுறாங்க. எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ரெனோவேஷன் வந்து நிறைய பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் இங்கெல்லாம் பார்க்கலாம். கைஸ், நம்ம ஊரில் யாருன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டர்ஸ் இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டேலண்ட் இருந்ததுன்னா இங்கே கூட நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். நல்லா உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும் இந்த பில்டர்ஸ்க்கெலாம் இங்கே நல்லா. அப்புறம் வேறு என்ன சொல்லலாம், நீங்கள் அங்கே பார்க்கலாம், நிறைய பேர் நடந்துன்னு இருக்காங்க. அதோட ஸ்கூல் பஸ் நான் சொன்னேன்ல, அங்கேயே வந்துட்டு பார்க் பண்ணிருப்பாங்க. கைஸ், லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட் கப்புன்னு இருக்கு இல்லையா, அங்கே வந்து என்னன்னு தெரில, ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆம்புலன்ஸ் ஃபயர் இன்ஜின்லாம் வந்தது. உள்ளே ஏதோ சின்ன ஃபயர் ஆகிட்டு இருக்குது பொழுது. கிட்டத்தட்ட ஒரு 3 வண்டி ஃபயர் வந்துட்டு போலீஸ்லாம் கூட வந்துட்டாங்க. உள்ளே போய் எல்லாம் இது பண்ணிவிட்டு. ஆனால் இங்கே ஒரு காய்ஸ், இங்கே என்னன்னாக்கா இந்த மாதிரி எதுனா அசம்பாவம் வந்தால் யாருமே வந்து நின்று வேடிக்கைலாம் பார்க்கக்கூடாது. எல்லாம் அவங்கவுங்க ரொட்டீனில் போயிடணும். ஒன்லி கன்சர்ன் ஃபயர் டிபார்ட்மெண்ட் பீப்புளும் போலீஸ் அவங்க மட்டும் தான் அங்கேருந்து எல்லாமே. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 ஹவர்ஸ் அங்கே இன்னும் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க போயிட்டு வந்து மறுநாள்லேருந்து இன்னைய வரைக்கும் அந்த கடை வந்து பூட்டியே இருக்குது. அது என்ன பூட்டிருக்குதுன்னு நான் கேட்டேன், நான் ஃபோன் பண்ணி. அது என்னன்னா, ஒன்ஸ் இந்த மாதிரி என்ன ஆச்சுன்னா திருப்பியும் வந்து அவங்க வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே ரெடி பண்ணி, போர்ட்லேருந்து எல்லாமே ரெடி பண்ணி அந்த அத்தாரிட்டிஸ் வந்து சைன் வாங்கி அவங்க வந்து இன்ஸ்பெக்ஷன் வந்து ஓகேன்னு சொன்னால் தான் திருப்பி ஓப்பன் பண்ணோம். அது இங்கே உள்ள ரூல்ஸ் இது. ஆமாங்க. ஸோ ஃபயர் ஆக்சிடென்ட் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு தூங்கிட்டு இருந்தோம். நாங்கள் தூங்கலான்னு நாங்கள் உள்ளே போனோம். கரெக்டாக வந்துட்டு என்னமோ ஃபயர் இன்ஜின்லாம் வந்தது. நாங்கள் என்னமோ சும்மா ஆம்புலன்ஸ்ன்னு நினச்சோம். ஆனால் அப்புறம் வந்துட்டு என்னமோ ஃபயர்னு நாங்கள் வந்துட்டு கால் பண்ணி நாங்கள் வந்துட்டு பேசினோம். ஃபயர் ஆக்சிடென்ட் சாப்பிடுவோம். ஆமாம், நாங்கள் ஒரு வீடியோ கூட நாங்கள் அங்கே போட்டிருக்கோம். நல்ல ஹோட்டல், நல்ல ரெஸ்டாரண்ட் தான் அது.
பாவம் இப்போ அவங்களுக்கு இந்த க்ளோசிங் அப்போ அவங்களுக்கு பிஸ்னஸ் கொஞ்சம் அடிபடும். பட் ஆனால் இங்கே உள்ள நாம்ஸ் எப்படின்னா ஏதாச்சும் இந்த மாதிரி ஆச்சுன்னா திருப்பியும் வந்து எல்லாமே ரெடி பண்ணி அவங்க வந்து A to Z எல்லாம் செக் பண்ணி ஓகேன்னு சொன்னால் தான் அகைன் ஓப்பன் பண்ணணும். அது இங்கே உள்ள ரூல்ஸ். நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி ரூல்ஸ் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பாருங்க நான் ஆடுறேன். அப்புறம் கைஸ் இப்போ இந்த க்ளவுடி ப்ளஸ் வந்து இந்த மழை இந்த டைமில் வந்து புர்ஜ் கலிஃபா எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஆமாம் கைஸ், இது பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது புர்ஜ் கலிஃபாங்க. நானே இதான் ஃபஸ்ட் டைம் வந்து மழை சீசனில் இருக்கிறது துபாயில். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மேகமூட்டத்துக்கும் அந்த இதுக்கும் பாருங்கள். இப்போவே வந்துட்டு அக்டோபர் தான், அப்படின்னா நவம்பர் டிசம்பர் தான் யோசிச்சு பாருங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து மழை வந்து அவ்வளோவா பெய்யாதான் கைஸ். நான் எல்லாரும் நிறைய பேர் சொன்ன விதத்தை சொல்கிறேன் உங்களுக்கு. மழை அவ்வளோவா பெய்யாதான். ஆனால் குளிர்காலம் இப்போ இனிமேல் வரப்போட்டுலாம் குளிர்காலம் பயங்கரமாக குளிருமா, பயங்கர ஸ்வெட்டர் இல்லாமல் வெளியே போக முடியாது அந்த மாதிரி குளிருன்னு சொன்னாங்க. பட் இந்த அட்மாஸ்பியர் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து நம்ம ஊரில் ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு ஃபீலிங். ஆமாம், நம்ம ஊரில் என்னென்னா கைஸ் இன்னொன்று, நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சதுன்னா பயங்கரமாக பெஞ்சு தண்ணியெல்லாம் ஓடி சதக்கு இருக்கும் இல்லையா, அப்படிலாம் இல்லை. அப்படியே லைட்டாக பெய்யுது, அப்படியே வெதர் அப்படியே நல்லா கூலிங்க. இங்கே பாருங்கள் எப்படி கருப்பாக இருக்குது பாருங்கள் மேலே மேகம் பாருங்கள். நிறைய ஆர்டிஃபிஷியல் ரெயினுங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரெயின். ஆர்டிஃபிஷியல் ரெயினும் நான் வந்துட்டு பார்த்ததில்ல. ஆனால் ஒரிஜினல் ரெயின் நான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஏன்னா இந்த வீடியோ வந்து என்னென்னா மழை கைஸ். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அங்கே நேராக காட்டுறேன் பாருங்கள். பீச் தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு. இந்த எண்டில் பாருங்கள் நல்லா இப்போ இந்த கிளைமேட் இந்த மாதிரி டைமில் பீச் எனக்கு நல்லா தெரியுது. ஆமாம் பாருங்களா தெரியும். சூப்பராக இங்கேருந்து பார்த்தா தெரியுது. ஏன்னா நான் வெயில் காலத்துலலாம் பார்த்தா அவ்வளோவா தெரிய மாட்டேது, அது என்னன்னு தெரியல. இப்போ நல்லா தெரியுது உங்களுக்கு. அந்த மேகமூட்டத்துக்கும் அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பீச் அழகாக இங்கேருந்து தெரியுது. இங்கே பாருங்கள் துபாய் UAE ஃப்ளாக் பாருங்கள், எமிரேட்ஸ். மழை பாருங்க எப்படி பெய்யுது பாருங்க. பாருங்க எவ்வளோ மழை பெய்யுது. ஐயோ வெயில் கூட லைட்டாக அடிக்குது, மழை பெய்யுது. ரோட்டில் எப்படி பாருங்க எப்படி மழை பெய்யுது பாருங்க. செம்மையா, அதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். போய் இதில் அப்படியே நனையணும் போல இருக்குது இந்த மழையில். ஆனால் நன்றாக ஏதாச்சும் வியாதி கீதி வந்தோம்னு ஒரு பயம். நல்லா பாருங்கள் எப்படி மழை பெய்யுது. வாவ், துபாயில் மழை. ஓப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். இந்த மாதிரி என்ன சொல்கிறது அரிய வகையான வீடு மழை பெய்யறதை பற்றி உங்களுக்கு போட்டிருப்பேன். இது இங்கே பொறுத்த வரைக்கும் இது வந்து அரிய வகை தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வரைக்கும் உங்களோட உங்கள் அலெக்ஸ்.